வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி தொந்தரவுலருந்து நம்ம எப்படி விடுதலை அடையலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு நெறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, பருவநிலை மாற்றங்களின் காரணமாகவும், அல்லது பார்த்தீங்கன்னா, தண்ணீர் மாற்றங்களின் மூலமாகவோ, சிலருக்கு பார்த்தீங்கன்னா, சளி தொந்தரவு அதிகமாக காணப்படுகிறது. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இருமல், அதேபோல மூக்குல நீர் வடிதல், அதேபோல குரல்களில் மாற்றம், இதுபோல பல்வேறு வகையான பிரச்சனைகள அனுபவிப்பாங்க. சளி வந்துட்டுனாலே கூடவே பார்த்தீங்கன்னா, பாரமும் வந்துரும். அதேபோல உடல்ல பார்த்தீங்கன்னா, காய்ச்சல் வர்ற மாரி ஒரு சிம்ப்டம்ஸ் வந்துரும். இதுபோல உள்ள எல்லாமே அறிகுறிகள் எல்லாம் போக்குறதுக்கு, நம்ம ஒரு எளிய முறை சின்ன கசாயத்த பத்தி பார்க்க போறோம். அதாவது இதுக்கு தேவையான இலை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடாதொடை இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடாதொடை இலை பார்த்தீங்கன்னா, வேலிகள்ல, வீடுகள்லலாம் வளர்ப்பாங்க. இந்த இலை பார்த்தீங்கன்னா, நீள் வடிவமா இருக்கும். கசப்பு சுவை காணப்படும். இது பார்த்தீங்கன்னா, ஒரு இலை எடுத்துட்டு நம்ம ஒரு 200 எம்எல் தண்ணீர் வச்சு 100 எம்எல் சுண்ட காய்ச்சிட்டோம்னா, இதோட சுவை பார்த்தீங்கன்னா, கசப்பு கலந்ததா இருக்கும். இது கூட சுவைக்காக வேண்டி பனங்கற்கண்டு கலந்து பருகி வரும்பொழுது, எப்பேர்ப்பட்ட சளியா இருந்தாலும் சரி, ஒரு 2 நாள் அல்லது 3 நாள்லயே முழுமையாக நமக்கு நீங்க ஆரம்பிச்சுரும். உங்களோட இத பயன்படுத்தி பார்த்து, உங்களோட அனுபவங்கள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.